guys, welcome to my channel. நான் உங்க மோனிஷா. இன்னைக்கு நீங்க ஒரு ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு அன்பாக்சிங் வீடியோ ஆஃப்டர் a long time நான் போட போறேன். இது என்னன்னு தானே எல்லாரும் யோசிக்கிறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ நான் ஆர்டர் பண்ணது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு நெக்லஸ். அது வந்து ப்ளூ கலர் அண்ட் ஃபுல்லாகவே வந்து சில்வர் கலரில் இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், நான் இப்போ அன்பாக்சிங் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே சேஃபாக கொடுத்துருந்தாங்க. நாங்கள் ஆர்டர் பண்ண நெக்ஸ்ட் டேவே வந்து அவங்க வந்து டெலிவரி பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க சர்வீஸ் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அண்ட் இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே அவ்வளோ சேஃப்டியாக இது பண்ணியிருந்தாங்க, டேப்லாம் வச்சு. இங்கே பாருங்க, நான் நினச்சேன் எடுத்த உடனேமே வச்சுருப்பாங்க அப்படின்னு நினச்சேன், ஒரு ஸ்பஞ்ச் வச்சுட்டு. இங்கே பார்த்தா எடுக்க பேப்பராக வந்தது. அண்ட் யா, இதுதான் நாங்கள் ஆர்டர் பண்ண அந்த நெக்லஸ் செட். அண்ட் இதோட ஸ்பெஷாலிட்டி இப்போ நான் ஓப்பன் பண்ணக்கப்புறம் சொல்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ கிளிட்டராக இருக்குன்னு. வீடியோவில் மட்டும் கிளிட்டராக இல்லை, ஒரிஜினலாக நம்ம வேர் பண்ணக்கப்புறமும் அது கிளிட்டராக தான் இருந்தது. ஸோ இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, எல்லா நெக்லஸ் செயின்ஸ்லேயுமே வந்து உங்களுக்கு பின்னாடி ரோப் மட்டும்தான் கொடுப்பாங்க. ஆனால் இதில் வந்து செயினே அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பின்னாடி அட்ஜஸ்ட்மெண்ட் செயினும் இருக்குது. ஸோ எனக்கு ரொம்பவே பிடிச்ச பார்ட் வந்து அதுதான். அங்கே பாருங்கள், செயின் வித் அந்த எக்ஸ்டென்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் எவ்வளோ இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.